இருமல் சளிக்கு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் பெப்பர், சீரகம், ஒரு பட்டை, கொஞ்சமாக துளசி இலை, அப்புறமா 4-5 லவங்கம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இது வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இஞ்சி போட்டுக்கோங்க. நீங்கள் மல்லி விதை இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. சுக்குக்கு பதிலாக நான் வெல்லத்துலேயே சுக்கு போட்டுக்காங்க. இது சுக்கு வெல்லம், அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப காட்டமாக இருக்கும் போது கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சுக்கு வெல்லம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். இப்போ 3 கிளாஸ் தண்ணிங்கிறது வந்து பாதி ஆயிடணும். நீங்கள் எவ்வளோ ஒரு 4 கிளாஸ் வைக்கிறீங்கன்னா அது 2 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதோட எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தா போதும், ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். இந்த சீசனில் வந்து நிறைய பேருக்கு காய்ச்சல், சளி, இரும்பல்லாம் வருது. இந்த ரெமெடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த கஷாயத்தை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.